ஹாய். நான் தக்காளி பத்தி தான் சொல்லப் போறேன். இதுதான் நாட்டு தக்காளி. தோட்டத்துல விளைஞ்ச நாட்டு தக்காளி இது. இதுல பார்த்தீங்கன்னா, அதிகமான விதை இருக்கும். சீக்கிரமா கசிஞ்சிரும், கனிஞ்சிரும். இது வந்துட்டு இது 2, 3 பழம் போட்டா கூட போதும். புளியோட அளவு ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி போடலாம். நல்ல புளிப்பா இருக்கும். இப்போ இது நல்லா நம்ம வதக்கும் போதே நல்லா குழஞ்சு வந்துரும். ஆனா இந்த பகுதி பார்த்தீங்கன்னா, அப்படி நமக்கு குழையாது. இது அப்படியே இருக்கும். இதுதான் தானா பழுக்கிற பழம். அதனால இது அப்படியே இருக்கும். இப்போலாம் அந்த தக்காளியில் உள்ள ஒயிட்டை வந்து நம்ம எடுத்துடுறோம், அதனால தான் கல் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி வந்து அதிகமாக இருக்கும், நல்லா குழஞ்சிரும். ஆனால் அந்த பகுதி அப்படியே இருக்கும். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த நாட்டு தக்காளி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ புதுசாக எங்கள் வீட்டில் தோட்டம் வச்சுருக்கனால தக்காளி பார்க்க முடிஞ்சிச்சு. இது தோட்டத்துக்காய். இந்த தோட்டத்துக்காயில் பார்த்தீங்கன்னா பூச்சி இருக்கு பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் வந்துட்டு.